பேசிக்கா இந்த ஏலக்காய நம்ம எப்படி பயன்படுத்த போறோம் அப்படின்னா, தண்ணீர்ல நார்மலா நம்ம வந்து காலையில எந்திரிச்சோனே டீ, காஃபி இந்த மாரி ஹேபிட் அந்த புளிச்ச ஏப்பம் இருக்கிறவங்க, இந்த டீ, காஃபி குடிக்கிற வழக்கம் இருந்தா அத டோட்டலா அவாய்ட் பண்றதே நல்லது. காலையில எந்திரிச்சோனே கொஞ்சம் ஏலக்காய் ஒரு 2லிருந்து 3 ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அத வந்து வடிகட்டி நம்ம வந்து எடுத்துக்கணும். இது தேன் கலந்து காலையில குடிக்கும்போதே பாதி அளவுக்கு நமக்கு பிரச்சனை குணமாகும். இத எடுத்துட்டு 1 அல்லது 2 மணி நேரத்துக்குள்ள நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, காலை உணவு ஸ்கிப் பண்ணாம சாப்பிடணும். ஈஸியா டைஜஷன் ஆகுற மாதிரி ஆவியில் வெந்த உணவுகள நம்ம எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லலாம்.